தொடர்ச்சியாக வர இருமலுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இஞ்சி எடுத்துருக்கேன். இஞ்சி எடுத்து அதோட தோலை சீவி எடுத்துக்கலாம். இஞ்சி தோல் சீவும் போது கத்தியில் சீவுறதை காட்டிலும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் சீவி எடுத்திங்கன்னா தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். தோல் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. கிரேட்டர் வச்சு துருவினா மட்டும்தான் இஞ்சி சாறு நல்லா கிடைக்கும். நீங்கள் இடித்து சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு சாறு கிடைக்காது. அடுத்ததாக துருவி எடுத்து வச்ச இஞ்சியை இந்த மாதிரி நல்லா வச்சு அழுத்துனீங்கன்னா அதுலேருந்து சாறு வரும். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இஞ்சியில் இருக்கிற சாறு மட்டும்தான் எடுக்கணும். இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தேன், ஒரு 3 ட்ராப் அளவு இஞ்சி சாறு ரெண்டுத்தையும் கலந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இருமல் டக்குன்னு நின்றுடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.